கைஸ் எத்தனை பேர் வீட்டுல ஏசி இருக்கு? ஏசி இருக்குன்னு பேரு, வெளியில இருந்து ஆளுவா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏசி சுவிட்சா போட்டா ஓடாது, அப்படிதானே? இந்த குழப்பம் எல்லாரும் வீட்லயும் இருக்கும். நிறைய தடவை ஏசி சரியாக்கி ஏசி மெக்கானிக்கா விழிச்சிருப்பியா? வந்திருக்க மாட்டேங்குமே கைஸ். பண்டெல்லாம் ஏசி ஏதாச்சும் ரிப்பேர் ஆனா சரியாக்கி விழிச்சா உடனே வருவணும். இப்ப அப்படி ஒண்ணும் இல்ல. யார்கிட்டையும் கெரவனு ஒரு அவசியம் இல்ல, கேட்டியலா கைஸ்? சைன் சர்வீசஸ் அண்ட் பார்ட்னர் ஆப், இந்த ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்கன்னா ஏசி மெக்கானிக் உங்க வீடு தேடியே வருவணும் கைஸ். கைஸ் ஏசி மட்டும் இல்ல, ஃப்ரிட்ஜ் வாஷிங் மெஷின்ல கூட என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் சரி பண்ணி தந்துருவாங்க. நிறைய ஏசி மெக்கானிக்கு வேலை இல்லாம இருக்கும். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அவிகளுக்கும் வேலைக்கு ஜாயின் பண்ணலாம் கைஸ். கைஸ் இந்த ஆப்ல இருந்து ஏசி சரியாக்க நீங்க கூப்பிட்டீங்கன்னா எங்க வந்துட்டு இருக்காங்கன்னு கூட நமக்கு ட்ராக் பண்ண முடியும். நம்ம முன்ன எல்லாம் இந்த கிட்ட உள்ளவியலை விழிச்சு இப்ப வரேன்னா புறவ வரேன்னு சொல்லி லாஸ்ட்ல வரவும் மாட்டேனா. இனி அதுக்குள்ள அவசியமே இல்ல அவியலை விழிச்சனேன்னு சொல்லி. இனி இப்படி எல்லாம் கஷ்டப்பட விடாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ்.